ஸோ அதிக் மாசம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மாசம் ஃபுல்லா வந்து இந்த பிரம்ம சமீதாவும், இந்த புருஷோத்தம யோகத்தையும் வந்து அதாவது பாராயணம் டெய்லி பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு எவ்வளவோ பாவங்கள் இப்ப எப்படி நம்ம தாமோதர அஷ்டகம் வந்து பாடுனோமோ, அது மாதிரி அந்த திங்கள்ல வந்து இந்த புருஷோத்தம யோகம் வந்து 15வது சாப்டர் வந்து வாசிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த திங்களுக்குரிய அதிதேவதை போயிட்டு நம்ம பெருமாள் கிட்ட வந்து முறையிடும் பொழுது, ஸோ பெருமாள் அவரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏத்துக்கிறார். ஸோ பெருமாளோட வந்து பெருமாள் ஏத்துண்ட பிறகு பெருமாளுக்கு இருக்கக்கூடிய வைபவங்களும் அவருக்கும் வருகிறது இல்லையா? ஸோ அந்த சிரேஷ்டம் வந்து அந்த திங்களுக்கு உண்டு. அதனால தான் அது திங்களுக்கே புருஷோத்தம திங்கள் அப்படின்ட்டு பெயர் ஆக்சுவலி. ஸோ அந்த அதிக் மாசத்துக்கு. ஸோ அந்த திங்கள்ல நம்ம வந்து பகவானை சேவிக்கிறது வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த 15வது யோகா இந்த சாப்டரும் பிரம்ம சமீதாவும் நம்ம வந்து வாசிக்கிறது வந்து ரொம்பவுமே விசேஷம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதுதான் வந்து புருஷோத்தம திங்களினுடைய மகிமை. ஸோ நெய் விளக்கு ஏற்றி பகவானுக்கு வந்து சேவகம் செய்வார்கள் ஆக்சுவலி. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ ப்ரேயர்ஸோட இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासति गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து புருஷோத்தம யோகம் படிக்க போறோம். ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம வந்து செஷனுக்குள்ள போகலாம். ஸோ அடுத்த ஏகாதசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீத ஜெயந்தியாக சொல்லின்னு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு இது வந்து அப்டேட்ஸ் வந்து இந்த குரூப்ல வரும். ஸோ நீங்க எல்லாரும் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி நீங்க யாருக்கு வேணாலுமே அன்னைக்கு அந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்க வந்து பகவத்கீதை புக்கை வந்து நீங்க வந்து தானமாக கொடுக்கலாம். ஸோ அதாவது ரொம்ப நீடியா இருக்கிறவங்க அவங்க வந்து கண்டிப்பாக இதை வச்சு படிப்பாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் நினைச்சுண்டு அவங்களுக்கும் இந்த இது யோகம் கிடைக்கட்டும் நினைச்சிட்டு நீங்க தானங்கள் செய்யலாம். அட்லீஸ்ட் ஒரு புக்கு கிடையாது, வாங்கினா 5 புஸ்தகம் வாங்கணும், ஏன்னா கொரியர் சார்ஜஸ் இதெல்லாம் இதாகுதுன்னு சொல்லிட்டு பிரபு சொல்லியிருக்காரு. நாளைக்கு பிரபு நம்ம கிளாஸுக்கு வராரு. ஸோ அதனால நீங்க ஐ திங்க் 7:45 அப்படி வருவார், 7:30 மேல 7:45க்கு. ஸோ அதனால வந்து நீங்க கீத ஜெயந்தியில வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ஞானத்தை வழங்குவதற்கு ஒரு மார்க்கமாக நீங்க இருங்க, கொடுங்க. உங்களுடைய உங்களுடைய கைங்கரியமா அது இருக்கட்டும். ஸோ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னாக்கா அனுப்பிடுவாங்க. ஸோ அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே இந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடும். செஷன் ஆன பிறகு இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகு நீங்க யாருமே இந்த குரூப்பை விட்டு போகாதீங்க. பி தேர் ஒன்லி. ஸோ ஒருவேளை லெவல் 2 மாறினீங்கன்னா ஓகே, ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு இன்புட்ஸ் கிடைக்கும். லெவல் 2 பண்ணாதவங்க தயவு செஞ்சு நீங்க அந்த குரூப்ல இருங்க. ஃபியூச்சர்ல ஏதாவது மெயின் ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நாம் போடும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அது உபயோகமா இருக்கும். இப்போ யாத்திரைகள் எல்லாம் பண்றாங்க. இப்போதான் வந்து மாயாப்பூர் யாத்திரை போயிட்டு வந்தாங்க, விருந்தாவன் யாத்திரையும் இருக்கு. ஸோ விருந்தாவன் யாத்திரை பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி லாஸ்ட் வீக்ல வச்சிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வந்து என்ரோல் பண்ணிட்டு அதுக்கு ஆன்லைன் லிங்கே கொடுப்பாங்க. நீங்க அதுல வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய ரூம்ஸ்க்கு எல்லாமே பே பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு 4 நாள் ப்ரோக்ராம் ரொம்ப நன்னா இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு முடிஞ்சா நீங்க வந்து கண்டிப்பாக ஜாயின் ஆயிட்டு நீங்க போகலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு கைங்கரியம் எல்லாமே பக்தர்களோட போய் ஒரு ஸ்தலத்தை சேவிக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தியும் கிடைக்கும். அதனால வந்து நீங்க இந்த குரூப்பை விட்டு நீங்க போக வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த்
வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6th டிசம்பர்லேருந்து ஒன் மோர் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பகவத்கீதா சொல்லி 18 டேஸ் ப்ரோக்ராம். ஸோ உங்களால் முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருக்குமே நீங்கள் இதை ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்க்காக நாங்கள் அதுக்கான போஸ்டர்ஸ் போட்டுன்னு தான் இருக்கோம். இப்போ மீண்டும் வந்து இன்னிலேருந்து போடுறோம் நாங்கள். ஸோ அதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களும் வந்து இந்த ஞானத்தை பெறத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ ஏன்னா இந்த அளவுக்கு கம்மியான ஸ்ட்ரென்த் இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறதே. யூஸ்வலி பார்த்தீங்கன்னாக்கா 100க்கு மேலே தான் இருப்பாங்க, அட்லீஸ்ட் 80 90 தான் இருப்பாங்க. இந்த வாட்டி தான் ஐ டோன்ட் நோ, மேபி நேச்சுரல் கெலாமிட்டிஸால கரண்ட் இல்லை அந்த மாதிரிலாம் ஆயிடுத்தோ என்னோ எனக்கு தெரியாது எனக்கு. பட் வெரி லெஸ் ஸ்ட்ரென்த் இந்த வாட்டி பேட்ச். இவன் தோ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஜாஸ்தி இருந்தோம். ஃபர்ஸ்ட் டே 100+ இருந்தாங்க, 70 80 இருந்தது. பட் 20-30s தான் வந்து நின்று இருக்கு. ஸோ எதனால என்னன்னு எனக்கு புரியலை. ஸோ ஏதாவது உங்களுக்கு வேற யூ ஆர் எனிதிங் யூ ஆர் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது வந்து ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்து யூ கேன் புட் இட் இந்த வாட்ஸ்அப் குரூப். மாதாஜி இதுதான் எங்களுக்கு சேலஞ்சிங் ஆச்சு, அதனால தான் முடியலை அப்படிங்கிறத வந்து ஏதாவது இருந்தால் போடுங்க. இஃப் என் பக்கத்துலேருந்து ஏதாவது உங்களுக்கு நான் செய்ய முடிந்தால் கண்டிப்பாக நான் செய்வேன். ஸோ நேற்று வந்து நாம் வந்து குணங்களின், அதாவது 3 குணங்களை பற்றி நாம் வந்து பேசினோம். குணங்களின் நிபந்தனைகள், அதுக்கப்புறம் வந்து அதனுடைய இயல்புகளை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த குணாதிசயம் இருப்பவர்களுடைய இறப்பு மற்றும் அவருடைய பிறவி எங்கே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசினோம். ஸோ இது எல்லாமே நேற்று குணங்கள் ரிலேட்டடாக நம்ம எல்லாமே படித்தோம். இன்னைக்கு வந்து நாம் படிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புருஷோத்தம யோகத்தில் வந்து பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எவ்வாறு பகவானை நம்ம வந்து அடைய முடியும் என்னால், பகவான் கிட்ட வந்து நம்ம வந்து எந்தவித பலன்களை எதிர்பார்க்காமல் நம்மளுடைய கடமைகளை செய்யுது. அதாவது பற்றற்ற நிலையில் கடமைகள் செய்யும் பொழுது பலனை எதிர்பார்க்காமல் செய்வது, அதுதான் வந்து பற்றற்ற நிலை. டிட்டாச்மெண்டோட செய்யணும். ஸோ ஒருத்தருக்கு ஒரு சகாயம் பண்றோம்னா அவருடைய நாம அவருக்கு பண்ற கைங்கரியத்தினால பிரதிபலனை எதிர்பார்த்து நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது மிகவும் தவறு ஆக்சுவலி. ஸோ நாம செய்யறது வந்து இட் இஸ் அ சர்வீஸ் ஆக்சுவலி. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியம் எந்த கடமையா இருந்தாலுமே, ஸோ நம்ம பிள்ளைகளுக்கு செய்வது நம்மளுடைய கடமை. அது அவர்கள் நல்வழியில் எடுத்து செல்வது நம்மளுடைய தலையாய கடமை. அதே மாதிரி அவங்களுக்கு லைஃப் நல்லா செட்டில் பண்றதுக்காக ஒரு மார்க்கத்தை கொடுப்பது வந்து நம்மளுடைய கடமை. அதே மாதிரி தம் மனைவியை பார்த்து கொள்வதும் நம்மளுடைய தலையாயம். நம்ம தாய் தந்தரை பார்த்து கொள்வது நம்மளுடைய கடமை. ஸோ ஆனா நம்ம பெற்றோர்களாக இருந்து கொண்டு பிள்ளைகளிடம் வந்து நம்ம வந்து எதிர்பார்ப்பு வச்சுட்டு செய்யக்கூடாது. ஸோ அவர்கள் நம்மளை பார்த்து கொண்டால் அது அவங்களுடைய இது கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லலாம். திருப்பி அவங்களுடைய பெருந்தன்மையை பத்தி நாம வந்து எதிர்பார்க்கலாமே ஒழிய, ஸோ நாம அவங்களுக்கு செஞ்ச கைங்கரியத்துக்காக அவர்கள் நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியது வந்து அது எக்ஸ்பெக்டேஷன், அது செய்யக்கூடாது. ஸோ அது மாதிரிதான், அதுதான் வந்து டிட்டாச்மெண்ட்ன்றது அதுதான். ஸோ எந்த எதிர்பார்ப்பும் இன்றியும் நம் கடமைகளை நாம் செய்தல். ஸோ அதுக்கப்புறம் பகவானிடத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா சரணடைதல். பக்தியில வந்து நம்ம வந்து நம்ம மனசை அவருக்கு அவருடைய பாதங்களில் நாம சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். நீங்க பக்தி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா மகாமந்திரம் இனிஷியலா சொல்லும் போது ஃபோக்கஸ் வராது. ஆனா பண்ண பண்ண உங்களுக்கு அந்த ஃபோக்கஸ் வரும் பொழுது நீங்க அந்த ஃபோக்கஸை வந்து கரெக்டா பகவான் மேல நிறுத்தணும். ஸோ அந்த மந்திரங்கள் மேல ஃபோக்கஸ் பண்ணி சொல்லும் பொழுது அவரை பற்றியான அந்த நினைவுகள்லயே நம்ம வந்து அந்த ஜபம் என்பது இருக்கணும். ஸோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய ஜபமும் பாத்தீங்கன்னாக்கா உன்னதமாக ஆகி வேண்டுகிறது. அதாவது தூய்மை, டிவைன்னஸ் அதுலதான் வருமே. நாம அதை விடுத்துட்டு நம்ம வந்து அன்னைக்கு என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்மள யார் இப்படி சொன்னாங்க, இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ல எல்லாம் நம்ம ஜபம் வந்து கண்டிப்பாக செஞ்சுன்னு வச்சுக்கோங்க. எத்தனை ஜென்மங்கள் நாம வந்து அந்த ஜபத்தை செய்தாலுமே அதனுடைய பலன் வந்து நமக்கு எதுவுமே வராது. ஸோ இது நமக்கு தெரியும். இனிஷியல் ஃபேஸ் எல்லாருக்குமே தெரியும். எஸ், குருமார்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கருணை புரிவார்கள். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா காலகாலமாக நம்ம இந்த டிஸ்ட்ராக்ஷன்ல செய்யவே கூடாது. அது பிகமிங் அஃபென்ஸ் ஆயிடும் ஆக்சுவலி. இன்னொன்னு, ஒருத்தரை பத்தி திட்டின்டே கூட மனசுல வந்து அவன் இப்படி செஞ்சானேன்னு திட்டின்ட்டு கூட நம்ம செய்யக்கூடாது. அஃபென்சிவ் நேச்சர் அந்த மோட்லயே நம்ம வந்து ஜபம் பண்ணவே கூடாது. ஸோ நாம எந்த மோட்ல பண்றோமோ அது எல்லாமே மல்டிப்ளை.
ஸோ நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவா எடுத்து நம்ம செய்யறோமோ அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாசிட்டிவா தான் எல்லாமே மல்டிப்ளை ஆகும். ஸோ பகவான் மேல பக்தியோட செய்யும்பொழுது அந்த பக்தியினுடைய இது பாத்தீங்கன்னாக்கா லெவல் பாத்தீங்கன்னாக்கா மல்டிப்ளிகேஷன்ல போகும். ஸோ நம்மளும் பாத்தீங்கன்னாக்கா இன்டர்னலி பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம சுத்தி வந்து அடைகின்றோம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லுதல். ஸோ எவ்வாறு செல்வது, ஸோ அப்படிங்கிற அந்த பாதையை பத்தி நாம் இன்னைக்கு படிக்கத்தான் போகின்றோம். இந்த உலகின் நமது பராமரிப்பாக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல். ஸோ பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஹீ இஸ் த மெயின். அதான் பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் வந்து நம்ம எல்லாரையுமே ரட்சணை பண்பவர் அப்படிங்கிறது வந்து ஹீஸ் த. ஸோ ராமகிருஷ்ணா எல்லா நாராயணா எல்லாமே ஒண்ணுதான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளை எல்லாரையுமே காப்பாத்துவது அந்த நாராயண் ஸ்ரீமன் நாராயணர் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். விஷ்ணு அப்படிங்கிறத வந்து நம்ம அது மனசுல வந்து புரிஞ்சுட்டு நாம வந்து அவருக்காக நம்ம வந்து நம்மளுடைய அதாவது பக்தியை வந்து அவருக்கு நம்ம செலுத்தணும். அந்த நிலையை நாம உணரணும். ஹி இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கறத வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். வேதங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம், வேதாந்தங்களினுடைய சுருக்கம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதத்தினுடைய நாயகனும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்தான் அனைத்து வேதங்களுக்குமே மூல காரணம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். இது வந்து நம்ம இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம், சம்மரி ஆக்சுவலி. ஸோ எஸ், கலைவாணி மாதாஜி வாசிங்க. பிரேமா மாதாஜி அவங்க வாசிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாமா, தேங்க்ஸ். நான் இல்லைன்னா நான் no problem, no problem. If something happens you have to continue. மாதாஜி பிரேமா மாதாஜி வாசிச்சா கூட எனக்கு ஓகே தான் மாதாஜி. ஓ இல்ல கலைவாணி மாதாஜி வாசிங்க. நீங்க இல்ல நீங்க கேட்டிங்கல, நீங்க வாசிங்க. நோ இஷ்யூஸ். ஓகே, thank you மாதாஜி. Thank you. Thank you. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊத்வ மூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிரகுர் அவ்யயம் சாந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அஸ்வத்தம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா இங்க அஸ்வதம் என்பது எதை குறிக்கின்றது என்றால் நம்ம இந்த அரச மரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபேமிலியை குறிக்கின்றது. ஸோ அஸ்வத் கட்டைன்னு சொல்லுவாங்க இங்க கர்நாடகால. அஸ்வதம் என்றாலே வந்து அரச மரத்தை குறிக்குது ஆக்சுவலி. ஸோ ஆலமரம் அரச மரம் ரெண்டுமே ஒரே பொட்டானிக்கல் இதுலதான் வந்தது. அந்த ஃபேமிலியை தாவரவியலை சார்ந்தது, ஒரே ஃபேமிலி. ஸோ பகவானுடைய ஸ்வரூபம் பாத்தீங்கன்னாக்கா அரசமர ரூபமும் அவருடைய ஸ்வரூபம் தான். ஆலமரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மனித வாழ்க்கையினுடைய டிஃப்ரெண்ட், அதாவது அவர்களுடைய இயல்புகள், அதை வச்சு அந்த அரச மரத்தினுடைய பகுதிகளை வந்து ஆலமரத்தினுடைய பகுதிகளை வந்து நாம வந்து ரெப்ரசன்ட் பண்ண போறோம். ஸோ அதுதான், அதனாலதான் அதுக்கு பேரே டிசையர் ட்ரீ அப்படின்னு பேரு. ஆலமரத்தை நம்ம வந்து இந்த இதுல சொல்லும்போது எந்த இஸ்கான் டெம்பிள்ல போனாலும் அங்க டிசையர் ட்ரீ பற்றி போட்டிருப்பாங்க. ஸோ அங்க இந்த ஆலமரம் கூட ஒரு மினியேச்சர் மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க ஆக்சுவலி. நீங்க அதை பார்க்கலாம் நீங்க. ஸோ மேல் நோக்கிய வேறுகளையும், ஸோ அதான் விழுதுகளை தான், கீழ் நோக்கிய கிளைகளும். ஸோ அந்த கிளைகள் பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து பரவி கீழே நோக்கி இருக்கும். ஸோ வேத பதங்களை கொண்ட இலைகளை கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. ஸோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நெக்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னாக்கா தெரியும். எஸ், இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க மேல போகக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா விரிஜா ரிவர். இதை தாண்டி தான் நம்ம வந்து வைகுண்டம் அந்த இது கோலோகத்துக்கு போகணும் ஆக்சுவலி. ஸோ இது மேல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய டாப் பார்ட்ல 14 லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம லோகம் தான் டாப் லோகம். அங்க பிரம்மர் உட்கார்ந்துருக்காரு. ஸோ இதை தாண்டி போனாதான் நம்ம லிபரேஷன், விடுதலைக்காக நமக்கு வந்து ரெடியா இருக்குன்ற அர்த்தம். ஆனா அதனுடைய மெயின், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மரத்தினுடைய மெயின் அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்தி உடைய ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இரட்டை தன்மை, அதாவது இரு மனசு அப்படின்னும் இல்லையா, அதுல இருந்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை ஆயிருப்பாங்க. ஒரு சிதாதிர் முனி, ஒரு ஷோபர் மேன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்தி உடைய மனிதர், நிதான புத்தி உடைய மனிதர், அவருடைய சுபாவத்தை குறிக்கின்றது. அப்படிப்பட்ட மனிதர் தான் பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கி சென்று அந்த விரிஜா ரிவரை கடந்து அந்த பக்கம் போகிறதுக்கான ஒரு மார்க்கம் கிடைக்கும். ஏன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த செயலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா யோசிச்சு அது செய்யக்கூடிய அந்த பிக்சட் மைண்ட், பகவான் மேல பக்தி, பிக்சட் மைண்ட் இருக்கக்கூடியவங்க. சோ அந்த மரத்தினுடைய இது அதுக்கு குறிக்கின்றது. அதுக்கப்புறம் அந்த மரத்தினுடைய பாத்தீங்கன்னாக்கா உப கிளைகள் எல்லாமே வரும் இல்லையா.
ஸோ அந்த உபகிளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அது எதுக்கு குறிப்பிட்டிருக்காங்கனாக்கா பலநோக்கு செயல்கள் அதுக்கு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஒருத்தருடைய இந்த இரு மனசுல இருக்கக்கூடிய அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாண்டரிங், அதாவது அலைஞ்சுட்டே இருக்கும் இல்லையா. ஸோ நாம் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், இப்படி பண்ணா அப்படி வரும் அப்படி பண்ணா இப்படி வரும்ன்றத. ஸோ ஏன் இந்த மாதிரி போகக்கூடாது, ஏன் அந்த மாதிரி போகக்கூடாது. ஸோ எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன் மைண்ட், அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதாவது உபகிளைகளுக்கு வந்து பொருத்தப்பட்டிருக்கின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கீழ்நோக்கிய கிளைகள் பார்த்தீங்கன்னாக்கா தட் இஸ் ஒருத்தர் வந்து மேல் நோக்கி செல்கின்றார் என்றால் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையினுடைய பாதையும் பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா. அதாவது இந்த பக்தி பாதையிலே வந்து நம்ம முன்னேறி முன்னேறி மேல் நோக்கி செல்லும் பொழுது நம்ம மோட்சகதி போகிறதுக்கான ஒரு மார்க்கம் கிடைக்கின்றது. அதே வந்து நம்ம வந்து கீழ் நோக்கி வரக்கூடிய அந்த கிளைகள் பாத்தீங்கன்னாக்கா கீழே இழுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து புலன் நுகர்ச்சி செயல்கள், அதுக்கப்புறம் பலன் நோக்கிய செயல்கள், பல அந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாமே அது ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்த மரத்துல பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற இலைகள் உண்டு. அது அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா வேத பதங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறு வந்து அந்த இலைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கணக்கில் அடங்காத இலைகள் தான் இல்லையா. நம்மளால வந்து ஒரு ஆலமரத்துல இருக்கக்கூடிய இலைகளை வந்து கவுண்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக நம்மளால வந்து கவுண்ட் பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரிதான் அளவிட முடியாத வேதங்களை வந்து கொண்டதுதான். அந்த வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து டிஃபைன் பண்ண முடியாது எவ்வளவு இருக்கு வேதங்கள்னு சொல்லிட்டு. இட் இஸ் அன்லிமிட்டெட். அதுக்கப்புறம் இந்த மனத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே இருக்காங்க. சத்வகுணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா ரிலிஜியாசிட்டி, பக்தி, அதுல வந்து மேன்மையாக மேலே செல்லக்கூடியவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன் நுகர்ச்சி செயல்கள்ல ஈடுபடுபவர்கள். அதுக்கப்புறம் இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ், அறியாமையில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அதர்ம செயல்களில் ஈடுபடுபவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், சில புலன்கள் செய்யக்கூடிய செயல்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பயஸ் ஆக்டிவிட்டிஸ், தர்மமான காரியங்கள் எல்லாமே இந்த சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செய்வார்கள். அதுக்கப்புறம் வேதிக் ஹிம்ஸ்ன்னா அந்த பாத்தீங்கன்னாக்கா வேத பதங்கள்ன்ட்டு இந்த இலைகளுக்கு எல்லாமே வந்து வேத பதங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா ஒரு முன்னேற்றம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எக்கானமி ஒரு நாட்டினுடைய வந்து பாத்தீங்கன்னாக்கா வருமானம் வந்து அந்த இது பாத்தீங்கன்னாக்கா வர்த்தகம் அந்த இது வந்து முன்னேறி இருக்குன்னாக்கா அது பிகாஸ் ஆஃப் த ரஜோகுணம். ஸோ ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து சத்வம் ரஜஸ் தமஸ் எல்லாம் நிறைந்த ஒரு இதுதான் இந்த கலவைதான் இந்த மரம். ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து பாக்குறோம். ஸோ மேல் நோக்கிய வேர்கள். ஸோ இதை இன்னும் நம்ம வந்து டீட்டெயிலா இன்னும் இந்த செகண்ட் இதுல படிக்கலாம். எஸ் வாசிங்க மாதாஜி. அதசோத்வம் பிரசுதாஸ்தஸ்ய சாகா குண பிரவருத்தா விஷய பிரவாலகா அதஸ்ஸ மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. எஸ், இந்த மரத்தினுடைய கிளைகள் பாத்தீங்கன்னாக்கா ஜன இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டுள்ளது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 3 குணங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாமே இந்த மரத்தினுடைய கிளைகளோட ஒப்பிடப்பட்டுள்ளது. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. சிலது பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கி போகும், சிலது பாத்தீங்கன்னாக்கா கீழ் நோக்கி விரியக்கூடியது. உபகிளைகள் பாத்தீங்கன்னாக்கா புலனின்ப விஷயங்கள் ஆகும். இதுதான் அதாவது பாத்தீங்கன்னா செகண்டரி பிரான்ச்சஸ். மெயின் பிரான்ச் வந்து போகுதுன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சிதாதிர் முனி அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாக்களுக்கு லிபரேஷன் அவங்களுக்கு வந்து குறிக்கின்றது. ஸோ உபகிளைகள் பாத்தீங்கன்னாக்கா புலன் இன்ப விஷயங்கள் ஆகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஸோ காமம், குரோதம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ அந்த மாதிரி ஒரு நேச்சர் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து அந்த மரத்தினுடைய உபகிளைகளுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள், அதாவது விழுதுகள் பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. அது கீழே வர பாத்தீங்கன்னாக்கா அந்த விழுதுகள் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே கீழே ஸ்ப்ரெட் ஆயிட்டே போகும் இல்லையா. போக போக பாத்தீங்கன்னாக்கா பெருசாயிட்டே போகும். அதே மாதிரிதான் ஒருத்தருடைய பலநோக்கு செயல்கள் அவர் மனதுல பாத்தீங்கன்னாக்கா முதல்ல சின்ன ஆசையா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதையே வந்து வேரூன்றி பாத்தீங்கன்னாக்கா அதுவே பெரிய விழுதுவாக மாறிவிடும். ஸோ அதுதான் முதல்ல சின்னதா ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதுலயே நம்ம வந்து மூழ்கி போயிடுவோம். அது எப்படி அந்த மேல பார்ட் பாத்தீங்கன்னாக்கா மெலிசா தான் இருக்கும், அதாவது பாத்தீங்கன்னா சன்னமா இருக்கும். கீழே வர பாத்தீங்கன்னாக்கா விரியும். அது சில இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த மாலை மரம் வந்து அந்த விழுதுகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மரத்தினுடைய வேர்களோட வந்து மர்ஜான மாதிரி கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
எப்பொழுது அந்த விழுதுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழ் நோக்கி வந்து அந்த மரத்தினுடைய வேர்களோட ஒட்டிக்கிறதோ அந்த அளவுக்கு நாமளும் ஒரு உயிர்வாழியினுடைய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்கள்ல வந்து நாம வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இறுதியில வந்து அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா வந்து ஒட்டிக்குவோம். சோ நாம வந்து கீழ் உலகத்துக்கு நாம் எப்பொழுதுமே வந்து தள்ளப்படுகின்றோம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் இருப்பவர்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது ஆக்சுவலி. எஸ், தேர்ட் அண்ட் ஃபோர்த். न रूपम् अस्येक ततो बलप्यते नान्तो न चातिर् न स संवृदिष्टा अस्वत्थं येन सुव्रीडमूलम् असङ्गशस्त्रेण दृढेन स्थित्वा तदपदं तत्परिमार्गि दिव्यम् यस्मिन् कदा न निवर्तन्ति भूयः तम् एव सात्यं पुरुषं प्रपद्ये यद प्रवृत्ति प्रसृता पुराणी. எஸ், இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீங்க இந்த பகவத்கீதையில நீங்க படிச்சீங்கன்னாக்கா அதனுடைய ஆணிவேர் வந்து பிரம்ம லோகத்திலிருந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பலமான வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் நாம வந்து வெட்டி சாய்க்க வேண்டும். சோ இந்த மரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா டிசையர் அப்படின்னு பெயர். அதாவது ஆசைகள், ஒரு மனிதனுடைய ஆசைகள் வந்து இந்த மரத்திற்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ அந்த ஆசைகளை வந்து நாம வந்து கண்டிப்பா அளவிட முடியாத அந்த ஆசைகள் எப்படி அந்த வேர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரெட் ஆகி ஒரு ஆலமரத்தினுடைய வேர்கள் எந்த அளவுக்கு பரவி இருக்குன்னு நம்மளால வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. சோ இங்க பாக்குற அந்த மரம் வந்து மேலுள்ள ஆன்மீக உலகத்தினுடைய ரிஃப்ளெக்ஷனான மரம் தான். ஆனா அந்த அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து நம்மளை வந்து கட்டுப்படுத்துகின்றது. கட்டுண்ட ஆத்மாவாகவே நம்மளை வந்து எப்பொழுதுமே இந்த உலகத்துல திரும்பி திரும்பி வர வைக்கிறது. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கா வந்து அதனுடைய வேர்கள் வந்து இந்த உலகத்துல வந்து பதிஞ்சிருக்கு. எப்படி ஒரு மனிதனுடைய மனது அவருடைய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையோட எப்படி அட்டாச் ஆயிருக்கோ அதே மாதிரிதான் இந்த மரத்தினுடைய இயல்பு கூட. சோ நாம வந்து இந்த மரத்தை வெட்டி சாய்க்கிறது எதுக்கு சமமாக பட்டுள்ளது என்றால் நம்ம மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற ஆசைகள், அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பௌதீக இயற்கை மேல வச்சிருக்கக்கூடிய பற்று, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த மரத்தோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. சோ அந்த மரத்தை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து வெட்டி சாய்க்கணும்னாக்கா பற்றின்மை என்னும் ஒரு ஆயுதத்தாலதான் வெட்டி சாய்க்கணும். பற்றின்மை என்றால் என்ன அப்படின்னாக்கா துறவு ஆகிறது கிடையாது. இட் இஸ் நாட் தட் எது மேலுமே நமக்கு பற்று கிடையாதுன்ட்டு போறது கிடையாது. அது வந்து நமக்கு வந்து ஹேட்டட்னஸ் தான் வரும், விரக்தி தான் வரும். பற்றில் எது மேலுமே ஒரு அட்டாச்மெண்டே இல்லாம போயிடுதுன்னு வச்சுக்கோயேன், அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா விரக்தியான ஒரு நிலைக்கு தான் போவோம். ஆனா பக்தியோட நம்ம எடுத்துட்டு போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த மாதிரி பௌதீக இயற்கையான செயல்கள்ல நாம வந்து நம்மளுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச்மெண்ட் தானா வந்து தொடங்கிடும். நம்ம அதை பத்தி ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதன் மேல நம்ம பற்று வச்சா மீண்டும் இந்த உலகத்துல நம்ம வருவோம். ஆனா பற்று கண்டிப்பாக வைக்கணும். எதன் மேல் பற்று வைக்கணும்? ஆன்மீகத்தின் மேல நம்ம பற்று வைக்கணும். சோ அதன் மேல நம்ம பற்று வளர்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதிக செயல்கள் மேல் இருக்கக்கூடிய பற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தானாவே நம்மளை விட்டு விலகிடும் ஆக்சுவலி. ஆனா இங்க செய்ய வேண்டிய செயல்களும் நம்ம செய்யணும் இல்லையா? அது எல்லாமே நம்ம கடமை. அந்த கடமையை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அன்போட, அதுக்கப்புறம் வந்து பகவான் இது நமக்கு கொடுத்திருக்கார் அப்படிங்கிற அந்த மனசோட வந்து நம்ம கடமைகளை நாம செய்யணும். ஆனா பகவானுக்கு பக்தியும் நம்ம செய்யணும். அந்த பக்தி என்னும் அந்த ஆயுதத்தாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மரத்தை வெட்ட முடியும். சோ அந்த பக்தியை வளர்த்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நமக்கு யார்கிட்ட இருந்தும் இருக்காது. தட் இஸ் எக்ஸ்பெக்டேஷன். ஆசைகள், தேவையற்ற இந்த பௌதிக ஆசைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளை விட்டு விலகி செல்லும். சோ இந்த தேவையற்ற ஆசைகளும் இந்த எதிர்பார்ப்புகளும் நம்மளை விட்டு விலகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சோ கெட்ட குணங்களாக இருக்கக்கூடிய கோபம், குரோதம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பொறாமை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பேராசை, இது எல்லாமே நம்மளை விட்டு தானா விலகிடும். சோ ஒருத்தருக்கு வந்து பேராசை இருக்கு, கோபம் இருக்கு, இது எல்லாமே வந்து நம்ம அவங்கள வந்து தப்பா சொல்லக்கூடாது. ஏன்னா 99% ஆஃப் த பாப்புலேஷன் பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே அந்த குணங்கள் ஏதோ ஒரு லெவல் பர்சன்டேஜ் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதை வந்து நம்ம வந்து இன்னும் நல்ல
கம்மி பண்ணிட்டே போகணும், போய் 0 பண்ணணும்னா நம்ம பக்தியில போனா மட்டுமே நம்மளால முடியும். ஸோ அதனால வந்து அடுத்தவர்களிடம் குறை இருக்கிறது என்று நாம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நம்மிடம் என்ன குறை இருக்கின்றது, நாம ஏன் கோவப்படுறோம், நாம ஏன் இந்த மாதிரி நமக்கு அவங்க மேல வந்து எரிச்சல் வருது, ஸோ அவங்கள பார்த்து நமக்கு ஏன் கம்பேரிஷன் அப்படிங்கிறதெல்லாம் நம்மள நாமளே தான் நம்ம வந்து கண்டிப்பா ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம தவிர நாம திருத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்க தானாவே நம்ம கிட்ட வந்து பாசிட்டிவா மூவ் ஆவாங்க. இது நம்ம வந்து செயல்படுத்தும் பொழுது இதை இங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலாம். அதுதான் இங்க நம்ம பார்க்கணும். ஸோ எங்கே தொடங்குகின்றது இந்த ஆசை என்னும் இந்த இது பாத்தீங்கன்னாக்கா, அது எங்க தொடங்கி இருக்கு? ஒரு மனிதனுடைய ஆசை எங்கிருந்து வருதுன்ட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? அதே மாதிரிதான் இந்த மரத்தினுடைய வேர் கூட எங்கிருந்து வருதுன்னு நம்மளால ஆசை எங்கே தொடங்குகின்றது, எங்கே முடிகின்றது, எதையுமே நம்மளால வந்து கம்பேர் பண்ண முடியாது இல்லையா? சோ அதனுடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது, சோ பேஸ் எங்க வச்சிருக்கோம் ஸ்ட்ராங்கா, நம்ம வந்து எந்த இடத்துல நம்ம உறுதியா வச்சிருக்கோன்றது நமக்கு தான் தெரியும். சோ ஆனா அது எங்க இருந்து தொடங்கி எங்க முடியறதுன்னு அவங்க இண்டிவிஜுவலா வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஆனா அது எப்படி வந்து முடியும், நம்மளால எப்படி கட்டுப்படுத்த முடியும், இது எல்லாமே வந்து நம்ம அனலைஸ் பண்றது கிடையாது. சோ எங்க முடிச்சுக்குவோன்றது நம்மளால டிசைட் பண்ண முடியாது. ஏதோ ஒன்னத்தை பார்த்த உடனே நமக்கு ஆசை வந்துருது, அது வந்து இந்த மனசுல வந்து வேரூன்றுகின்றது. ஆனா அதை வந்து எப்படி எடுத்துட்டு போக போறோன்றது வந்து நம்ம கையில தான் இருக்கு. சோ இந்த ஆசைக்கும் இந்த மரத்துக்கும் பாத்தீங்கன்னா, மனிதனுடைய ஆசைக்கும் இந்த மரத்தினுடைய ஸ்ட்ரக்சருக்கும், அதாவது அதனுடைய அதை எப்படி அது இருக்குன்றத பற்றி வச்சு நம்ம கம்பேரிஷன் இங்க. சோ ஆனால் பலமாக வேரூன்றுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, அதாவது இந்த பௌதீக உலகத்திற்கு திரும்பி வருவதில்லையோ, அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடம் இருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ அனைத்தும் பகவானிடத்திலிருந்து தான் தொடங்குகின்றது. யாரிடம் இருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அனைத்து விரிவாக்கங்களும் அவர்தான் செய்கின்றார் இல்லையா? சோ ஆன்மீக உலகத்தினுடைய விரிவாக்கங்களும் நாம பார்த்தோம், அதாவது விலாச விரிவாக்கங்களை பற்றியும் நாம பார்த்தோம், விராட் ஸ்வரூபத்தையும் நாம பார்த்தோம். இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ இந்த மரத்தை நாம வெட்டி சாச்சா ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு சரணாகதி அடைவது என்பது மிகவும் எளிதாக ஒரு காரியமாகிவிடும். ஆனா இது எல்லாத்தையும் நம்ம வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பலன் நோக்கு செயல்கள், புலனின்ப செயல்கள், அதர்ம காரியங்கள், பேராசை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பொறாமை, கோபம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குரோதம், இது எல்லாமே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்து எதையுமே சமாளிக்க முடியாது. சோ இறுதியில வந்து நம்ம வந்து வீழ்ச்சியை தான் அடைவோம். இது எல்லாமே இந்த மரத்தினுடைய ஒரு இயல்புகளாக நாம் எடுத்துக்கும் போது அதே நம்ம மனிதனுடைய இயல்புகள் அப்படிங்கறத வந்து நாம எடுத்துக்கணும். ஆனா இது எல்லாத்தையுமே நம்ம தூர விலகி வைக்கணும். அது எப்படின்னாக்கா பக்தியில போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதை நம்மளை விட்டு தூரமாக விலகும். நிர்மாண மோகாதித சங்கதோஷா அத்யாத்ம நித்யா வினிவிருத்த காமகா ஸ்வந்வை விமுக்தா சுகதுக்க சஞ்சைர் கச்சந்த்யமூடா பதம் அவ்யயம் தத். எஸ், பொய் கௌரவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகட்டான ஒரு இது இல்லையா? நம்ம கிட்ட எதுவும் இல்லைன்னாலும் வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹைப் பண்ணிட்டு நம்ம வந்து நம்மளுடைய ஸ்டேட்டஸை வந்து பெருசா காட்டிக்கிறது. அதுக்கப்புறம் மயக்கம், ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எதன் மேலேயே ஒரு பற்று, அதுலயே இருக்கிறது, ஆக்சுவலி மனசை வந்து அதில் மேலே லயித்து கொண்டிருப்பது, மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ யாரோட சேரணும் யாரோட சேரக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்கு. தவறானவர்களோட நம்மளுடைய இது பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துட்டு போவே கூடாது. நான் இறுதியில நாமளும் பாத்தீங்கன்னாக்கா கடினமான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம ஃபேஸ் பண்ணோம். தோல்விகளை சந்திப்போம், வீழ்ச்சிகளை சந்திப்போம். ஸோ தவறான சங்கத்திற்கு நாம் என்னைக்குமே அந்த அசோசியேஷன் போவே கூடாது. ஸோ எந்த சங்கத்துக்கு போறோம்னா நம்ம பக்தி மார்க்கத்துல இருக்கோம் இல்லை நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு சங்கத்திற்கு நம்ம சென்றோம் என்றால் ஆப்வியஸ்லி நம்மள அது வந்து வாழ்க்கையில வந்து மேம்படுத்தும். அதை விடுத்து தவறான அசோசியேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் போதைக்கு அடிமையாகிறவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் தவறான அசோசியேஷன்ல தான் இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ரிலேஷன்ஷிப்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா இல்லிசிட்டா இருக்கிறவங்களுடைய ரிலேஷன்ஷிப் கூட அதே மாதிரிதான். ஸோ இந்த மாதிரி வந்து கேம்பிளிங், அதுக்கப்புறம் வந்து இந்த
தவறான செயல்கள் செய்யக்கூடிய, அதாவது இந்த அதர்மம் காரியங்கள் செய்பவர்கள், அத்தகையவர்களோடு நம்ம வந்து என்னைக்குமே வந்து அசோசியேஷன், அதே மாதிரி கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களோட அசோசியேஷனும் நம்ம கண்டிப்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது. ஸோ அது நமக்கு என்னைக்குமே வந்து வீழ்ச்சியை தான் தரும். ஸோ பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு இந்த மூன்றிலிருந்து நம்ம வந்து விடுபடணும். நித்தியத்தை புரிந்து கொண்டு எது நித்தியம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஆன்மா நித்தியமானது, பகவான் நித்தியமானவர், அவர் இருக்கக்கூடிய உலகம் வந்து நித்தியமானது. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே வந்து டெம்பரவரி தான். ஸோ எல்லாமே வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது தான். ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா பாஸ்ட் 10-15 நாள எவ்வளவு மழை பெஞ்சின்னு இருக்குன்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ இந்த மழையில பாத்தீங்கன்னாக்கா எத்தனை பேர் வந்து தன்னுடைய வீடு வாசல் இழந்தவர்களும் உண்டு இல்லையா? அந்த அளவுக்கு வெள்ளம் வந்து அதாவது வீட்டுக்கு எல்லாமே உள்ள வந்து அடிச்சுன்னு போயிருக்கக்கூடியது கூட இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பௌதீக உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து மாற்றங்களுக்கு உட்பட்டது, மாறிண்டே இருக்கும். ஸோ பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு, அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர், இந்த பௌதீக இயற்கை மேல் இருக்கக்கூடிய அளப்பறியாத பற்று இல்லையா, அதுதான் காமமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதை நாம கண்டிப்பாக வந்து தூரமாக விலக்கி வைக்க வேண்டும். இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து, இன்பம் என்பது இன்பமும் துன்பமும் ஒருவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து போகக்கூடிய ஒரு தருணங்கள் தான் அப்படிங்கிற அந்த நாலேஜை நம்ம வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ இன்னைக்கு கஷ்டமா இருக்குன்றதுக்காக நம்ம வந்து அதையே நம்ம நினைச்சுட்டு உட்கார்ந்துருந்தோம்னாக்கா வாழ்க்கையில வந்து அதை எதிர்கொண்டு நம்ம வந்து வெளியில வர முடியாது. ஸோ கஷ்டத்தையுமே நம்ம வந்து எதிர்கொள்ளணும். அதே மாதிரி இன்பமான சூழ்நிலை வரும்பொழுதும் நம்ம தன்னிலையை விட்டு நம்ம விலகி செல்லக்கூடாது. அதாவது ரொம்ப பகட்டாவும் ஆடக்கூடாது. ஸோ மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரின் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஸோ இந்த நிலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரால் வெல்ல முடியும் என்று நினைத்தால் அது ஒரே ஒரு வழி வந்து பக்தியில மட்டும்தான் முடியும். ஒருவர் பக்தியில முன்னேறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய மனசு பாத்தீங்கன்னாக்கா அந்த பேலன்ஸ்டு கண்டிஷன் சொல்லுவாங்க. அதாவது ஸ்திரமான ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க வருவாங்க. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவங்க பதறவே மாட்டாங்க. வெல் பேலன்ஸ்டா இருப்பாங்க அவங்க. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேல பக்தி வைத்து கண்டிப்பாக பகவானுக்கு சரணடைந்திருப்பார்கள். அந்த நித்திய ராஜ்யத்தையும் அவர்கள் பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கும் வந்து சேர்கிறார்கள். எஸ். நதத்பாஸ்யதே சூர்யோ ந சசங்கோ ந பாவகா யத்கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எஸ். ஸோ பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் பாத்தீங்கன்னாக்கா பரம வாசஸ்தலம். பரா என்றால் பாத்தீங்கன்னாக்கா, பரா என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அதாவது ஆன்மீக உலகத்தை குறிக்கின்றது. அப்பரா என்பது நாம் இருக்கக்கூடிய இந்த பௌதீக இயற்கை, அவருடைய வாசஸ்தலம், அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம். அது வந்து எவ்வாறு பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அது இயற்கையிலே பிரகாசப்படுத்தப்பட்டதாகும். அங்கே சூரியனுடைய வெளிச்சத்தினாலேயோ இல்லை சந்திரனுடைய வெளிச்சத்தினாலேயோ இல்லை வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்னியினுடைய ஜுவாலையினாலேயோ அந்த இடம் வந்து பிரகாசப்படுத்தப்படவில்லை. இயற்கையிலேயே அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரகாசப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ அதனை அடைபவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒருபொழுதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். ஸோ இதுல இருந்து நமக்கு ஒண்ணு தெரியணும், இந்த இடம் வந்து போனோம்னாக்கா நாம வந்து மீண்டும் இந்த உலகத்திற்கு வரமாட்டோம், இந்த துக்காலயத்திற்கு நாம திரும்பி வரமாட்டோம் என்பது நமக்கு தெரியணும். ஸோ அந்த இதுக்கு நம்ம வந்து அட்லீஸ்ட் அதை ஒரு இலக்கா நினைச்சாவது நம்ம பக்தியில வரும்பொழுது, அதுக்கப்புறம் நம்ம பக்தியில எந்த அளவுக்கு முன்னேறுகின்றோமோ சதா சர்வ காலமும் பகவானுக்கு கைங்கரியம் செய்தா போறோம் அப்படின்னு, அதாவது பிறப்பு இறப்பு பத்தி கூட நமக்கு கவலை இல்லை. ஸோ உயர்வான ஒரு பக்தனுடைய எண்ணம் அதுதான் அப்படிங்கிறது வந்து நம்ம வேற இடத்துலயும் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ ஒரு பியோர் டிவோட்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா அவர் சிஷாஷ்டகத்துல பாடியிருக்காரு, நான் தனம் நான் ஜனம் நான் எவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து காசு பொருளும் வேண்டாம் பெருமாளே, எனக்கு வந்து எனக்கு என்னை ஃபாலோ பண்றதுக்காக என் பின்னாடி வந்து வரக்கூடியதுக்காக சிஷ்யர்களும் எனக்கு வேண்டாம், எனக்கு அழகான மனைவியும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், பிறவிதோறும் வந்து உங்களுடைய
கைங்கரியத்தை செய்யறதுக்கு மட்டும் எனக்கு வந்து அந்த பிராப்தத்தை மட்டும் உங்களுடைய கருணையால் எனக்கு அது வந்து அருளுங்கள் அப்படின்ட்டு தான் கேட்கிறாரு அவர் வந்து. சோ இது ஒண்ணுதான் நாமளும் வந்து ஒரு உன்னத பக்தனுடைய நிலை அந்த மனசோட தான் இருக்கணும். சோ அப்படிப்பட்டவர்களுக்கு நாம கேட்காமலேயே பகவான் வந்து தன்னிடுப்பத்திலேயே வந்து வச்சுக்குவார். சோ 5 விதமான மோட்சங்கள் உண்டு. அதாவது நீங்க வந்து அட்வான்ஸ் கிளாஸஸ் எல்லாம் படிக்கும் பொழுது இது வரும். 5 விதமான மோட்சங்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு இங்க இருந்துட்டு என்ன கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோமோ மேல போனாலும் அதே மாதிரி பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது ஒரு விதமான மோட்சம். 2வது பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவத்துல வந்து பகவானோட இணையிறது வந்து 2வது மோட்சம். 3வது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவருடைய அங்கங்கள் ஃபீச்சர்ஸ், சம் ஆஃப் த ஃபீச்சர்ஸ் அந்த ரூபத்துல இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். 4வது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வைபவங்கள்ல ஒன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சங்கு, சக்கரம், கதம். ஸோ இந்த மாதிரி அவருடைய வைபவங்கள் எல்லையற்றவை. அதுல எக்ஸாம்பிளா நான் 1, 2 சொல்றேன் நான். ஸோ ஆழ்வார்கள் எல்லாமே அவருடைய ஸ்ரீசக்திகள் தான். அவருடைய ஆயுதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆழ்வார்களாக தானே இந்த உலகத்துல வந்து அவதரித்தார்கள் அப்படின்ட்டு நம்ம படிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி கடைசியில பாத்தீங்கன்னா கம்பானியன் அவர் கூட எப்பவுமே இருக்கிறது. எப்படி ராமர் கிருஷ்ணர் இருக்கும் பொழுது ராம சீதா, அதுக்கப்புறம் லக்ஷ்மணன் இருக்காரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் இருக்காரு. அந்த இவங்க பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே நீங்க இந்த பிக்சர் வந்து ஒன்னாதான் பாப்பீங்க. சோ அந்த மாதிரி வந்து கம்பானியன். சோ இந்த 5 விதமான இது வந்து மோட்சகதிகள் ஆக்சுவலி. சோ ஒரு உன்னதமான ஒரு பக்தன் இந்த 5 விதமான மோட்சத்தையும் கூட கேட்க மாட்டான். ஸோ இது வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் பக்தி ரசாமிரத சிந்துல அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு ரூப கோஸ்வாமி அவர்கள். ஸோ நீங்க அட்வான்ஸ் கிளாஸஸ் படிச்சீங்கன்னாக்கா அப்போ இது வந்து படிப்பீங்க நீங்க. யூ கேன் கம். ஸோ கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டுண்ட உலகில் நாம் எல்லாருமே இந்த கண்டிஷன்டு வேர்ல்டுல தான் இருக்கும் இல்லையா? ஜீவாத்மாக்கள் தான் நாம் எல்லாருமே. எனது நித்தியமான அம்சமானவர்கள் அப்படின்னு கிளியரா எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பகவான். பாருங்க, நித்தியமான அம்சமானவர்கள். ஜீவாத்மா இஸ் அதாவது பெர்மனன்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே எட்டர்னல் என்டிட்டி. சோ அதாவது எப்பவுமே நித்தியமா இருக்கக்கூடியது, வாசம் செய்யக்கூடியது. ஆனா இந்த உடல் மட்டும்தான் அழியக்கூடியதுன்றது வந்து நம்ம தெரிந்து கொள்கின்றோம். சோ கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் இந்த 3 குணங்களில் அவர்கள் கட்டுண்ட இருப்பதினால்தான் மனம் உட்பட 6 புலன்களுடன் அவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். இந்த 5 புலன்கள் பிளஸ் மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம். அது மட்டும் கரெக்டா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இஃப் இட் பிகம்ஸ் அன் ஃப்ரெண்ட், அது நம்மளுக்கு ஒரு உன்னதமான ஒரு நண்பனாகி விட்டால் நாம இந்த வாழ்க்கையை வந்து எளிதில் வென்று விடலாம். ஆனா அதுவே நமக்கு ஒரு எதிரியாகி விட்டால், அதாவது எதிரி எதனால் ஆகின்றது? பேராசை, பொறாமை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம். இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து மிகப்பெரிய எதிரியாகி விடுகின்றது. இந்த 3 குணங்கள் இருந்தாலே வந்து மனசு நமக்கு எதிரி தான். சோ இந்த 3 குணங்கள் அற்றவர்கள் பாருங்க, அவங்க கண்டிப்பா அவங்க மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதே வந்து அவங்களுக்கு வந்து நண்பனாகி விடுகின்றது. சோ இந்த 6ம் கலந்து நம்ம இந்த 6 நாளுதான் அந்த புலன்கள், இந்த மனசு என்ன சொல்லுதோ இந்த புலன்கள் ஆக்ஷனுக்கு எடுத்துட்டு வந்துரும். ஞானேந்திரியங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் மேக் இட் இன்டு ஆக்ஷன். சோ அதனால என்ன ஆகுறது, நம்ம அதனுடைய விளைவுகளுக்கு பந்தப்பட்டு விடுகின்றோம். மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருகின்றோம். சோ அதனாலதான் மனசை நம்ம வந்து அலைப்பாய விடக்கூடாது. அதை வந்து நேர்மையான பாதையில் எடுத்து செல்லணும், பக்தி பாதையில எடுத்து செல்லணும். அப்படிங்கிற அந்த உறுதியான அந்த நம்பிக்கையோடு செய்யக்கூடிய அந்த பக்தியை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் என்னைக்குமே நமக்கு வந்து நம்ம கேட்காமலே நமக்கு வழி நடத்திண்டே போவார். ஹிருதயத்துல இருந்து அந்த வழி வந்து நமக்கு வந்து காட்டுவார். நாம அந்த வழியில தான் செல்வோம். சோ இந்த நம்பிக்கை நமக்கு தேவை. எஸ் 15.8 வாசிங் மாதாஜி. சரீரம் யத் அவாப்னோதி யச்சாப்ய உத்க்ராமதீஸ்வரா கிரகதைத்வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் இவாசயாத். எஸ். சோ எவ்வாறு காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல ஒரு பலமான காற்று வீசும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மண் வாசனையோ இல்லை ஒரு பூக்கள் நிறைந்த இடமா இருந்தா பூந்தோட்டம் நிறைந்த இடமா இருந்தா எப்படி பூக்களுடைய வாசனை வந்து எடுத்து செல்கின்றதோ அதே மாதிரிதான் ஜட உலகில் இருக்கும் ஒவ்வொரு உயிர் வாழியும் ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு பாத்தீங்கன்னாக்கா வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷட்டில் பாடி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கிராஸ் பாடி என்றது இந்த
ஸ்தூல உடல். அதே மாதிரி சூக்ஷ்ம உடலோட இணைந்திருக்கு ஆன்மாவை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சூக்ஷ்ம உடல்ல என்னென்ன இருக்கு, மனசு, புலன்கள், அதுக்கப்புறம் அறிவு, இந்த மூன்றும் கலந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம உடல். அதோட பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பிரிட் ஆத்மாவும் அதோட ஒட்டிண்டு இருக்கு. சோ எப்படி இந்த நறுமணத்தை வந்து காற்று எடுத்து செல்கின்றதோ அதே மாதிரி இந்த உடலை விட்டு சென்ற பிறகு வேறு ஒரு உடலுக்கு செல்லும் முன் இதுல என்ன பெண்டிங் உணர்வுகள் எல்லாம் இருந்ததோ பல்வேறு உணர்வுகள் அது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்து செல்கின்றது கர்மங்களோட சேர்த்து. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று சோ நமக்கு எந்த மாதிரியான உடல் வந்து ஒருத்தருக்கு கிடைக்கும் என்பது நம்மளுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவாறு நம்முடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு என்றதை நம்ம தெரிந்து கொள்ளணும். பின்னர் மீண்டும் வேறு ஒரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான், இந்த உடலை வந்து கைவிடுகின்றான். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. நீங்க 15th சாப்டர் எல்லாருமே வாசிக்கணும். சோ வாழ்க்கையினுடைய தத்துவமே பாத்தீங்கன்னாக்கா இந்த 15th சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. சோ நமக்கு ஒரு குறிப்பிட்ட விதமான உடல் நமக்கு கிடைக்கிறது என்றால், ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் கருப்பா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப குள்ளமா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப நெட்டையா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப பருமனா இருப்பாங்க, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கஹீனமாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், சில பேருக்கு பிறவியிலே குருடு, சில பேர் பிறவியிலே பேச முடியாது. இதெல்லாம் சில பேர் பாத்தீங்கன்னாக்கா பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமான சூழ்நிலைகள்ல தான் இருப்பாங்க. இவை அனைத்துமே நம்மளுடைய உணர்வுகள், என்னென்ன உணர்வுகள் நம்ம விட்டுட்டு போனோமோ இந்த உடலை விட்டு, சோ அதோட கலந்து நம்முடைய கர்மங்கள் தான் நிர்ணயிக்கின்றது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ஏன் இவ்வளவு நல்லா இருக்காரு, அவர் ரொம்ப நல்லவர், மேபி வெரி குட் பர்சன், ஆனா பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வகாலமும் கஷ்டப்பட்டு தான் இருந்திருப்பார். ஏன்னா அவ்வளவு கர்மங்கள் பலன்கள் பூர்வ ஜென்மத்துல இருந்தது இந்த வாழ்க்கையில் அவர் அனுபவிக்க வேண்டியதாக இருந்திருக்கும். அதற்கேற்ற பிறவிதான் அவருக்கு வந்து வந்திருக்கும். இதை நாம தெரிந்து கொள்ளணும். சோ அதனால வந்து நல்லவங்களுக்கு ஏன் எப்பவுமே கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களே, இது எல்லாமே காமனா வரக்கூடிய ஒரு டைலாக் தான் இல்லையா? சோ நல்லவர்கள் வந்து கஷ்டமான சூழலில் இருப்பது காரணம் இதுதான். அதே மாதிரி தீயவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து நல்ல நிலையில இருக்கக்கூடிய அந்த சூழலுக்கு வருகிறார்கள். ஆனா உண்மையிலேயே அவங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அடுத்த பிறவி எப்படி இருக்கும்ன்றது வந்து அவர்கள் இந்த பிறவியில என்ன செய்யறாங்களோ அது பேஸ்டு தான். சோ அவங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய பலன் நல்லா இருந்திருக்கும். அதனால அவங்க இந்த ஜென்மத்துல அதுக்கான இதெல்லாமே அடைவார்கள். ஆனா அதை வந்து நல்ல முறையில அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நற்கதி அடைவார்கள். ஆனா அவங்க தீய வழியில போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீய பலன்களுடைய இது பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தே வில் பி இன் த ப்ராப்ளம். சோ இதுதான் லாஜிக். இந்த லாஜிக்கை நம்ம புரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லவங்க ஏன் கஷ்டப்படணும், தீயவங்க ஏன் நல்லா இருக்காங்கன்ற அந்த இதுவே நமக்கு மனசுல வரவே வராது. சோ எல்லாமே அவங்களுடைய கர்மங்களை பொறுத்து, அவங்களுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து அப்படிங்கறத வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். எஸ், 9th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரோத்ரம் சக்ஷு சபர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவச்ச அதிஷ்டாய மனச்சாயம் திசையான் உபாசேவதே. சோ இவ்வாறு வேறு ஒரு ஸ்தூல உடலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராஸ் பாடி உடலை பெறும் அந்த உயிர் வாழி, ஏன்னா அது ஷட்டில் பாடியோட அந்த ஸ்பிரிட் வந்து இதுல வருது இல்லையா? சோ வேறொரு உடலை பெறுகின்றது. மனதை மையமாக கொண்டுள்ள, அதாவது மனசுல அவனுடைய உணர்வுகள் எப்படிப்பட்ட உணர்வுகள் இருந்ததோ அதற்கேற்றவாறு ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகின்றான். சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்பர்ஷமே வந்து ஒருத்தர் நம்மளை தொடும் பொழுது அவங்களுடைய நேச்சரை பத்தி நம்மளால புரிந்து கொள்ள முடியும். சில பேர் வந்து தொடரக்கூடிய அந்த இது பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய அந்த இயல்பு அவங்க மனசு வந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். சில பேர் பாத்தீங்கன்னா கடினமான ஒரு உடல், சோ அந்த மாதிரி ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருக்கக்கூடியது. இது எல்லாமே அவர்களுடைய பூர்வ ஜென்மத்துல பெண்டிங் இருந்த அந்த இயல்புகள் வந்து இந்த ஜென்மத்துல வந்து முடிவு அடைகின்றது. அது நம்ம தெரிவிக்கணும். அதாவது இந்த ஜென்மத்துல பிறவியில வந்து அது முற்றுப்புள்ளி. அதுக்கப்புறம் வந்து அவன் இந்த உலகத்துக்கு வந்த பிறகு இந்த 3 குணங்களோட அவன் செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த டைரக்ஷன் எடுத்துன்னு போறான்றது அது அவன் கையில இருக்கிறது ஆக்சுவலி. ஆனா பாவங்கள் எதுவா இருந்தாலும் அவன் இந்த ஜென்மத்துல அனுபவிச்சுதான் ஆக வேண்டும். சோ பக்தியில போனா ஒருவேளை பகவானுடைய கருணை இருந்தால் அவர்களால வந்து தலைக்கு வந்து தலைப்பாகியோட போச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அதை தவிர்த்து வேற எந்த எஸ்கேபிசமும் யாருக்குமே கிடையாது. சோ இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். சோ ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் நேச்சர், சோ ஒருத்தர் சாந்தமா இருக்கிறதும் ஒருத்தர் ஆக்ரோஷமா இருக்கிறதும், அதுக்கப்புறம் ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே கெட்ட பழக்கங்களை ஈடுபடுறதும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய
சுபாவங்கள் எப்படி இருந்ததோ முற்பிறவில பெண்டிங் உணர்வுகள் அதற்கேற்றாறு போலவே அதனுடைய தொடர்ச்சி இந்த ஜென்மத்திலையும் அவர்களுடைய இது இருக்கும். எஸ் 10th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. உத்க்ரமந்தம் ஸ்திதிதம் வாபி புக்ஜானம் பகுணான்விதம் விமூடன பஷ்யந்தி ஞான சக்ஷுஷாஹா. சோ ஆனா இந்த ஞானத்தை வந்து புரிந்து கொள்ளாத, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மூடர்கள் பாத்தீங்கன்னாக்கா உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இந்த உடலை விட்டு இந்த உயிர் எப்படி செல்கின்றது அப்படிங்கிறத பத்தி அந்த ஞானத்தை புரிந்து கொள்ளாதவனும் இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையும், ஃபார் எக்ஸாம்பிள் போதையிலே இருப்பவங்களுக்கு அவங்களுடைய உடல் எந்த மாதிரி இருக்கின்றது அந்த நாலேஜை பத்தியும் அவங்க யோசிக்க மாட்டாங்க. they will never feel about the body. சோ எதுக்கு நமக்கு இந்த மாதிரியான உடல் கிடைச்சது, அதெல்லாம் அந்த சிந்தனை எல்லாம் எதுவுமே இருக்காது அவர்களுக்கு என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் இந்த ஞானத்தை பற்றி யார் ஒருத்தர் புரிஞ்சின்னு இருக்காங்களோ, பயிற்சி பெற்றுள்ளதோ, அவரால் இவை அனைத்தையுமே காண முடியும். எதுக்கு நமக்கு இந்த மாதிரியான ஒரு இது கொடுத்திருக்கார் பகவான் அப்படிங்கறத வந்து அவங்களால வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும். எப்படி ஒரு கார் மெக்கானிக் பாத்தீங்கன்னாக்கா என்ன ப்ராப்ளம் இருக்குன்றத வந்து அவனால வந்து டிசைட் பண்ணி தெரிந்து கொள்ள முடியுமோ. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கார்ல வந்து எங்க ஒரு இஷ்யூ வருதுனாக்கா அது மோட்டார் இஷ்யூவா, இல்ல வந்து என்ஜின் இஷ்யூவா, இல்ல வந்து பேட்டரி ப்ராப்ளமா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு அவனால ஈஸியா போய் லொக்கேட் பண்ண முடியறதோ, அதே மாதிரிதான் ஒரு ஞானியாலையும் வந்து எதனால் இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிற அந்த நாலேஜையும் அவனால வந்து பெற முடியும், அவனால புரிந்து கொள்ள முடியும். எஸ் 11th 12th ரெண்டுமே வாசிங்க மாதாஜி. யதந்தோ யோகினஸ்தைனம் பஷ்யந்த்ய ஆத்மான்ய அவஸ்திதம் யதந்தோப்ய அக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்ய அசேதசக யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாஸ்யதே கீலம் யஸ்யந்திரமசி யஸ்யாகனௌ தத்தேஜோ வித்தி மாமகம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வில் நிலை பெற்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா செல்ஃப் ரியலைசேஷன் முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் பாத்தீங்கன்னாக்கா இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், இந்த ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள், அஜ்ஞானத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை அவர்களால் இந்த புறக்கண்களால் காண முடியாது. சோ எல்லாமே வந்து நம்ம இன்டர்னல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகக்கண்களால் தான், நம்ம அந்த ஞானம் நிறைந்த கண்களால் தான் நம்மளால வந்து இதை புரிந்து கொள்ள முடியும். ஸோ ஜஸ்ட் எக்ஸ்டர்னல்ல வச்சு நம்ம எதுவுமே புரிந்து கொள்ள முடியாது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றது, பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது இந்த பிரகாசம். சோ மேலும் சந்திரனுடைய பிரகாசமும் நெருப்பினுடைய பிரகாசம் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. அனைத்து ஒளிகள் அந்த பிரகாசம் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம் அப்படிங்கறத வந்து நாம வந்து புரிந்து கொள்ளணும். எஸ், அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. காம் ஆவிஸ்ய யஸ பூதானி தராம்ய அகம் ஓஜாசா புஷ்ணாமி சௌஷதி சர்வஹா சோமோ பூத்வா ரசாத்மகா. எஸ், நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன், அதாவது கார்போத்யாக்ஷி விஷ்ணுவாக ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் அண்டத்துக்குள்ளும் நுழைகின்றார். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. அனைத்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த கோள்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிளானட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த இதுலதான் ஆர்பிட்ல தான் இருக்கும் இல்லையா. சோ அந்த வட்டத்திலே தான் இருக்கும். சோ அந்த வட்டத்தை விட்டு அது நகராது, தன்னையே சுற்றும், சூரியனையும் சுற்றும் இல்லையா. சூரியன் சென்டரு, ஆனா பிற கோள்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்றும், ஆனா தன்னைத்தானே வந்து சுற்றி கொண்டே போகும். சோ இதெல்லாம் எவ்வாறு சாத்தியமாகின்றது? பகவானுடைய கிருபையாலே நடக்கின்றது. நான் சந்திரனாகி எல்லா உயிர் வாழி, அதாவது தாவரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வாழ்வு ரசத்தை வழங்குகின்றார். சோ அதனாலதான் நம்ம சில விட்டமின்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த வெஜிடபிள்ஸ்ல இருக்கிறது எல்லாமே பகவான் சந்திரனுடைய ஒளியால் தான் வருகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த சந்திரனுடைய ஒளியும் வந்து பகவானுடைய ஸ்வரூபம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 14 அகம் வைஸ்வானரோ பூத்வா
प्राणिनां देहम् आश्रिताः प्राणापणसमायुक्ताः वासं य अन्नं चतुर्विधम्. எஸ், எல்லாவித உயிர்வாழிகளின் உடலும் ஜீரண நெருப்பாகிருக்கும் நான் உட்சுவாசத்தினுடன் காற்றுடனும் வெளிசுவாசத்தின் காற்றுடனும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்ஹலேஷன் எக்ஸ்பலேஷன், நம்ம வந்து உணவு உட்கொள்கின்றோம் இல்லையா, அது ஜீரணம் ஆகணும்னா இந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய எதுனும் வெளியாது, அந்த காற்றும் வெளியே வரணும், நம்ம உள்ள சுவாசமும் நம்ம இழுக்கணும், வெளி சுவாசமும் நம்ம கண்டிப்பாக எடுத்துட்டு வரணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இது வந்து ஃபுட் வந்து ஜீரணம். அக்னியினுடைய சொரூபத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் இருக்கார் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். சோ அந்த அக்னியினுடைய சொரூபமாக பகவான் அங்கே வந்து அந்த சொரூபம் வந்து வேலை செய்யலைன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீரண சக்தியே ஆகாது. சோ அந்த ஜீரணம் செய்யக்கூடிய அந்த அந்த இதுவும் பாத்தீங்கன்னா நிலையில இருப்பவர் பாத்தீங்கன்னா நம்ம பகவானுடைய உணவை செரிக்க செய்வது அந்த அக்னி சொரூபம் வந்து பகவானுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றன. சோ 4 விதமான உணவுனாக்கா சிலது பாத்தீங்கன்னாக்கா லிக்விடா இருக்கும், சிலது பாத்தீங்கன்னாக்கா செமி லிக்விட், சிலது பாத்தீங்கன்னாக்கா கட்டியா இருக்கும், அந்த மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய அந்த இது வந்து ஜீரண சக்தி. ஸோ அதை செரிக்க செய்யக்கூடிய அது எந்த விதமான உணவா இருந்தாலும் செரிக்க செய்யக்கூடிய அந்த இது வந்து அக்னி ஸ்வரூபமா இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா ஸ்வரூபம் இருக்கக்கூடிய அக்னி, அதுதான் நான் செரிக்க செய்கின்றேன் என்று சொல்வார் பகவான். எஸ், சர்வஸ்யசாகம் விருத்தி சந்நிவிஷ்டோ மத்தக சம்ருத்தி ஞானம் அபோகணம் ச வைதை சைவ சர்வைர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம். எஸ், பகவான் எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா ஸ்வரூபமாக வீற்றிருக்கின்றார். இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சாட்சி பறவையாக நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்திருக்கார். ஷீரோதாட்சி விஷ்ணுவாகவும் யக்னேஸ்வரனாகவும். என்னிடமிருந்தே ஞாபக சக்தி, சோ ஒருத்தருடைய ஞாபக சக்தியினுடைய சொரூபமும் பகவான் தான். அறிவும் ஞானமும் பகவானுடைய சொரூபம் தான். அதே மாதிரி மறதியும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் தான். நாம எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கலியுகத்தினுடைய வாழ்க்கையினுடைய அதாவது டியூரேஷன் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் கம்மி தான். நமக்கு எல்லா புலன்களுடைய இது பாத்தீங்கன்னாக்கா அந்த லிமிட்டட் தான் விசிபிலிட்டியே நமக்கு இல்லையா? அதே மாதிரி ஞானமும் கம்மி தான் நமக்கு, எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கிறதும் கம்மியான இதுதான். ஞாபக சக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். சோ அது பகவான் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சோ மறதியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்து தான் நமக்கு வருகின்றது. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நான் அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான். சோ எந்த வேதத்திலையுமே நம்ம பாத்தீங்கன்னாக்கா நீங்க எந்த யஜ்ஞங்கள் செய்யுங்க அதனுடைய அவிர்வாகம் அனைத்துமே பகவானுக்கு தான் போய் சேரும். நீங்க எல்லா இடங்களுமே இந்த வேத மந்திரங்கள் எல்லாம் உச்சாடனம் பண்ணுவாங்க, நல்லா போக்கஸ் பண்ணுங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய இந்த 3 நாமங்களை சொல்லாம அவங்க வந்து கண்டிப்பாக அந்த யக்ஞத்தை முடிக்க மாட்டார்கள். ஏன்னா யக்னேஸ்வரனாக இருப்பது அவருக்கு தான் அனைத்துமே. நாம ஒரு குறிப்பிட்ட தேவதைக்கு நம்ம வந்து அந்த யக்ஞத்தை நாம செய்தாலுமே இறுதியில அந்த யக்ஞ பலன் வந்து பகவானுக்கு தான் அவர்கள் சமர்ப்பிப்பார்கள். ஏன்னா அனைத்துமே அவரிடமிருந்து தான் வந்தது அப்படிங்கிறது வந்து அந்த வேதம் ஓதுபவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சோ உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும், சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வழங்கியவர் வந்து நம்ம பகவான் தான். சோ இனிஷியலா வந்து பிரம்மருக்கு வந்து அவர் எல்லாத்தையுமே வந்து நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் மாதிரி கொடுத்தாரு. வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்ட்டு வந்து கிளியரா பகவான் சொல்லியிருக்கார். 16 and 17 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. ஈமௌ புருஷௌ லோகே ஷரசாட்சர ஏவ ச ஷர சர்வாணி பூதானி கூடஸ்தோ ஷர உச்யதே உத்தம புருஷஸ்த்வ அன்யக பரமாத்மேத்யா உதாஹிருதஹ யோ லோகோத்ரியம் அவிஸ்யா விபர்த்ய அவ்யய ஈஸ்வரஹ. எஸ், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் அப்படின்னா நாம் எல்லாருமே தவறி இந்த பௌதிக இயற்கையில விழுந்திருக்கோம். ஸோ ஃபாலபிள் இன்ஃபாலபிள், பகவானுக்கு வந்து இன்ஃபாலபிள்னு பேர். அவர் என்னைக்குமே இந்த உலகத்துல அவர் தவறாதவர் தான். ஏன்னா அவருடைய பேர் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து அச்சுதான்னு சொல்லுவாங்க. அச்சுதா அப்படின்னாக்கா அதனுடைய மீனிங் வந்து தவறாதவர் அப்படின்ட்டு பெயர். சோ நாம வந்து இந்த
உலகத்துல வந்து தவறி வந்து விழுந்திருக்கோம். எந்த அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையோட அட்டாச்மெண்ட் வச்சிருக்கோமோ மீண்டும் மீண்டும் தவறி தவறி இந்த இடத்துல நம்ம விழுந்துகிட்டே தான் இருப்போம். 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். சோ விடுதலை அடைந்த ஆத்மாக்களும் பாத்தீங்கன்னாக்கா தவறாதவர்கள். அவர்கள் ஒரு வாட்டி இந்த இடத்தை விட்டு போன பிறகு மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவது கிடையாது. சோ ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் வந்து தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். சோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னாக்கா உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். நமக்கு மேலே இருக்கக்கூடிய 6 உலகங்கள், நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள், 14 லோகங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்துக்குள்ளேயும் உட்புகுந்து இருப்பவர் அந்த கார்போதாக்ஷி விஷ்ணு. அவர் தான் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே தாங்கிட்டு இருக்கார். எஸ் 18th ஸ்லோகம். யஸ்மாத்ஷரம் அதிதோஹம் அக்ஷராத் அபிசோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச ச பிரதீத ச புருஷோத்தமஹ. எஸ், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்ட நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும், அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீகத்தன்மை வாய்ந்தவர் நம்ம பரமபுருஷ பகவான். சோ உத்தமர், புருஷர்களிலே உத்தமானவர், அதுக்கு தான் அவருக்கு புருஷோத்தமம் அப்படிங்கிற பெயர் வந்தது. உலகில் உள்ள வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் சொல்லிட்டார். வேதத்திலையும் வந்து அவருக்கு வந்து புருஷோத்தமன் என்ற பெயர் உண்டு. உலகத்திலும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள் அவரை வந்து புருஷோத்தமாவாகவும் அவரை வந்து நாம வந்து வணங்குகின்றோம். எஸ் 19th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. யோ மாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வ பாவேன பாரத. எஸ், எவன் ஒருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரியலைசேஷன், அறிதல் என்பது கேட்கறதுனால மட்டும் கிடையாது, நமக்கு அது அக்செப்டன்ஸ் மனசுல வரணும். நம்பிக்கை, ஸ்திரமான நம்பிக்கை. எஸ், இங்க சொல்லியிருக்கிறது பகவத்கீதையில சொல்லியிருக்கிறது பகவானே சொல்லியிருக்கார் அப்படிங்கிற அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு வரும். எவ்வாறு ஒரு தாய் வந்து தன் குழந்தைக்கு இவர்தான் தகப்பன் அப்படின்ட்டு வந்து ஐடென்டிபிகேஷன் சொல்லும் பொழுது எந்தவித டவுட்டே இல்லாம அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை தகப்பன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறதோ, அந்த இது நமக்கு அந்த நேச்சர் நமக்கு வரணும். எஸ், வேதங்கள்ல வந்து பகவான் சொல்லியிருக்கார். ஸோ இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது வந்து நாம நிறைய வேதங்கள்ல ரெஃபரன்ஸ்ல படிக்கிறோம். ஸோ ஈவன் விஷ்ணு புராணம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பத்ம புராணம் இதுல எல்லாத்தையுமே நம்ம படிப்போம். ஸோ அந்த மாதிரி he is the highest authority ன்னு சொல்லும் பொழுது அதை வந்து நம்ம அதுல எந்த டவுட் இல்லாம நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகணும். அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆகின்றான். ஸோ அனைத்தையுமே அறிந்தவன் ஆகின்றான். இது வந்து ஜஸ்ட் பை லிப் மூவ்மெண்ட்ல வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. சும்மா யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்றதுக்காக கேட்டுக்கிறதும் கிடையாது. யூ ஷுட் ரியலைஸ் தட். ஸோ அதை ரியலைஸ் பண்ணணும்னா நாம பக்தியில போனா மட்டுமே நம்மளால அந்த ரியலைசேஷனுக்கு வர முடியும். எனவே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கின்றான். சோ இந்த நிலையை வந்து ஒருத்தர் புரிந்து கொள்ளணும் என்றால் இந்த லாஸ்ட் லைன் வந்து அதை சிறமேற்கொண்டு செய்பவர்களால் மட்டுமே இந்த ஃபர்ஸ்ட் லைனை வந்து கண்டிப்பாக வந்து போக முடியும். சோ இது இல்லைன்னா இது கிடையாது. ஸோ இது வந்து பேரளவிலே நம்ம வந்து ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். நானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளாஸஸ் அட்டென்ட் பண்றேன், அதனால கேட்டுக்கிறேன்ற அந்த ரீதியில போயிடுமே ஒழிய அதாவது ஹிருதயபூர்வமாகவும் அதை உணர்ந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் எதையுமே. ஸோ பக்தியில் எல்லாமே வந்து அதாவது இன்டர்னல் சேஞ்சஸ் தான் மெயின். ஆக்சுவலி வெளிப்புற தோற்றம் தானாகவே அமைந்துவிடும் சேஞ்சஸ் ஆட்டோமேட்டிக்கலி. நீங்க வந்து உள்ளுக்குள்ள பகட்டாக இருக்கக்கூடாதுன்னு நீங்க அதை வந்து அதாவது அந்த நேச்சர் உங்களுக்கு வந்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி வெளியிலையும் உங்களுடைய சுபாவம் வந்து அதே மாதிரிதான் வெளிப்படுத்தும். ஸோ நம்ம உள்ளுக்குள்ள என்ன வச்சிருக்கோமோ, உள்ளுக்குள்ள அகங்காரம் வச்சிருந்தா அது வந்து வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே அதை நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணும். எதுவுமே இன்டர்னல் என்ன இருக்கோ அதுதான் வெளியில எக்ஸ்டர்னலா வந்து வெளியில டெமான்ஸ்ட்ரேஷன் ஆகும். அது நாம் தெரிந்து கொள்ளணும். எஸ் 20th ஸ்லோகம் வாசிங்க மாதா. இதி குய்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயா நக ஏதத் பூத்வா புத்திமான் ஸ்யாத் கிருத கிருதயஸ்ய பாரத. ஹரே கிருஷ்ணா. எஸ், வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி. ரொம்ப அற்புதமான சாப்டர் இது. இதுல நிறைய இம்பார்ட்டன்ட் வேல்யூஸ் 20 ஸ்லோகம் தான் இந்த சாப்டர். ஸோ நீங்க எல்லாருமே இந்த சாப்டரை படிங்க.
அதாவது படிச்சு அதனுடைய பர்பட் நீட்டா படிச்சீங்கன்னாக்கா எவ்வளவு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்கார் பகவான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. இது இருந்தா இது எல்லாமே தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்ல வந்து நம்ம ஈஸியா வந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டு போக முடியும். ஸோ அதாவது தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இது எல்லாமே வந்து பகவான் வந்து இப்ப வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்லியிருக்கார். அவருக்கு மாத்திரம் சொல்லல, இது நாமளும் தெரிஞ்சுட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு மாத்திரம் சொல்லல, இது எனக்கும் சேர்த்து திருப்பி நான் சொல்லிக்கிறது எப்பவுமே. சோ இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆகின்றான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். சோ என்னைக்குமே வந்து அறிவுரைகள் அனைத்துமே, போதனைகள் அனைத்துமே சொல்பவருக்கும் உண்டு, கேட்பவருக்கும் உண்டு. இது காமன். சோ சொல்பவர் வந்து எக்ஸெப்ஷன் கிடையாது. he or she also has to receive. ஸோ அவங்களும் இதை வந்து தெரிஞ்சுண்டு புரிஞ்சுண்டு அதை வந்து வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். கேட்கறதும் விட்டுறதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வேஸ்ட். ஸோ வி ஹாவ் டு அடாப்ட் இன் த லைஃப். அது ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சது. ஸோ 29 people ஆர் தேர் பார்ட்டிசிபென்ட்ஸ். தயவு செஞ்சு நீங்க இந்த செஷனை விட்டு போகாதீங்க. சில இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாம் நான் சொல்ல வேண்டியிருக்கு. ப்ளீஸ் டோன்ட் லீவ் த செஷன். ஸோ அதே மாதிரி இந்த போல்ஸ் அட்டென்ட் பண்ணுங்க. பொருள் உலகத்தின் மரம் எது? ஸோ இன்னைக்கு நான் எந்த மரத்தை பற்றி பேசினேனோ அந்த மரம் தான் அது ஆன்சர். ஸோ நிறைய பேர் வந்து இது வரைக்குமே கற்பக மரம், கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ தட் அது எந்த இடத்துலையுமே நம்ம வந்து பேசல. ஸோ அதனால ராங்கான ஆன்சர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ண வேண்டாம். ஸோ அதை படிச்சுட்டு நீங்க வந்து ஆன்சர் செலக்ட் பண்ணுங்க. ஆலமரத்தின் கிளைகள் வந்து எதனோடு கருதப்படுகின்றது? அதாவது பாத்தீங்கன்னா இயற்கையின் வெவ்வேறு முறைகள், பாவமான நடவடிக்கைகள், உணர்வு பொருட்கள், நண்பர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பரமாத்மாவான இறைவனின் முதன்மை விரிவாக்கங்கள் என்ன? ஸோ விஷ்ணு தத்துவம், விலங்குகள், இயற்கை, மனித உயிரினங்கள். ஸோ விஷ்ணு தத்துவஸ் வந்து 3 மெயின் என்னன்னாக்கா ராமர், கிருஷ்ணர் அண்ட் நரசிம்மர். இது 3மே வந்து விஷ்ணு தத்துவத்துக்கு கீழே தான் வராது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா பிரதான டேட்டிஸாக பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் சம்பிரதாயம், இப்போ வந்து நம்ம பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மாவையே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரதான டேட்டியா பண்ணுவாங்க. ஸோ இங்க நம்ம இவங்களை பாத்தீங்கன்னாக்கா ராமர் ரொம்ப வந்து விசேஷம் இருக்கக்கூடிய இது உண்டு. ஆனா அதே மாதிரி நரசிம்மர். ஸோ இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து தேர் ஆர் விஷ்ணு தத்வாஸ். ஸோ அதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். ஸோ இறைவனின் செழுமைகள் 7, 9, 10 அத்தியாயங்களில் விளக்கப்பட்டுள்ளன. இதில் 15வது அத்தியாயத்தை தொடர்பு கொள்ளவை எவை? எனவே கீழே உள்ள ஒரு வரியை தேர்ந்தெடுக்கவும். அற்புதம், அழகு, ஞானம். சூரியன் பிரகாசம், அற்புதம், செரிமானத்தின் தீ மற்றும் கிரகங்களுக்குள் நுழைதல் மற்றும் சந்திரனாகி தாவரங்களுக்கு வாழ்வு. ஸோ அற்புதம், செரிமானம், மலர் தாங்கும் வசந்தம், இவ்வேளை உள்ளே அவன் அனைத்தும். ஸோ ரகுகுணன், அதாவது ஜடபாரதர் செகண்ட் பார்ட்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இன்னைக்கு ராதிகாமா வரலையா இன்னும்? ஸோ உங்களுக்கு தெரிந்தது எழுதுங்க. இந்த ஜடபாரதர் ஸ்டோரி. ஐ திங்க் ஷி மே ஜாயின். ஐ திங்க் கிருஷ்ண பிரபு கொஞ்சம் அவங்களுக்கு செக் பண்ணுங்க வராங்களா என்னன்ட்டு. முன்னாடி மெசேஜ் போட்டேன் அப்படிங்களா? இருங்க நானும் கால் பண்ணி பாக்குறேன். அதுக்குள்ள நீங்க எழுதுங்க. ஸோ ப்ளீஸ் டூ இட். ஸோ நாளைக்கு பிரபுஜி வந்து கிளாஸ் வருவாரு. ஸோ உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னு தோணுனா கூட நீங்க கேட்கலாம். ஸோ வெரி நைஸ். இஸ் அ வெரி எலிவேட்டட் டிவோட்டி. ரொம்ப அற்புதமான மனுஷர் அவரு. ஸோ யூ கேன் ஹாவ் ஹிம் டுமாரோ. நாளைக்கு செஷனுக்கு வராரு. ஸோ யூஸ்வலி வந்து செஷன் ஒரு நாள் வந்து அவர் கண்டிப்பா பேசுவார் எல்லார்கிட்டையுமே. ஸோ ஒரு 18 days ப்ரோக்ராம்ஸ்ல ஹி வில் ஆல்வேஸ் கம். அதனால நாளைக்கு இஸ் பிளான்டு. ஸோ எல்லாரும் தயவு செஞ்சு அட்டன் பண்ணுங்க. ஸோ என்ன தமிழ்நாட்டில் நிறைய மின்சாரம் ப்ராப்ளம் இருக்கா என்ன? எனக்கு அதுதான் தெரியல. ஏன்னா நிறைய இடத்துல ப்ராப்ளம் இருக்குன்றாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியான இது. அதனாலதான் மிகவும் அதிகமாக இருக்கிறது மாதாஜி. ரொம்ப மழை நிறைய இருக்குங்களா? ஓகே ஓகே. எங்களுடைய பூர்வீகம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மழை
இது எல்லாமே அங்க அப்படியே வெள்ளம் பெருக்கெடுத்து கவுண்டன்ய மகாநதி பெருக்கெடுத்து ஓடின்னு இருக்கு. ஸோ அதனுடைய வீடியோஸ் தான் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. அடிச்சுட்டு போயின்னு இருக்கு பாலாறு எக்ஸ்டென்ஷன். எல்லா இடத்துலயுமே நார்த் தமிழ்நாடு எப்பவுமே இவ்வளவு மழை நான் பார்த்ததே கிடையாது. சுவாமி ஒரு ரிக்வெஸ்ட்.